பேக்கை தூட்டு கிளம்பிட்ட. இதாங்கம்மா, நீங்களும் உஷாராக இருங்க, இல்லைன்னா உங்களையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. என்னடா உளர்ற? நான் ஒன்றும் வரலம்மா, உண்மையை தான் சொல்கிறேன். லூசு பயலே, என்னன்னு சொல்லு. அந்த மலர் பொண்ணு ஏதோ காரணம் சொல்லி என்னை வேலையை விட்டு துரத்திடுச்சு. அது ஏன் உன்னை துரத்தணும்? அம்மா, எனக்கு உங்கள் கையால் சோறு போட்டிருக்கீங்க, அந்த நன்றிக்கு ஒரு உண்மையை சொல்லிட்டு போகிறேன். அந்த மலர் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கு காலைல 11 மணிக்கு போய் கம்பெனியில் பாருங்கள் என்ன கூத்து நடக்குதுன்னு. வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, ஓங்கி அரைஞ்சிருவேன். போயிடு. அந்த பொண்ணை வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டிங்க, இல்லைன்னா அந்த பொண்ணு ஓனரம் ஆகிடும்.